ஹாய் கேஸ், வெல்கம் டு மை யூடியூப் சேனல். நான் தான் உங்கள் கிருஷ்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொரோனாவை தொடர்ந்து கருப்பு பூஞ்சை. இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க டாபிக் உள்ளே போகலாம். இப்போ தான் கொரோனா உலகத்தையே ஒரு உலுக்கியிருக்குன்னு பார்த்தா, அதுக்கு பின்னாடியே இந்த கொரோனா நோய் கூட இன்னொன்று கைகோர்த்து வந்திருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு பூஞ்சை. இது இப்போ இந்தியாவுக்கு பெரிய அச்சுறுத்தலாக மாறியிருக்கு. இந்த கொரோனா நோயால் பாதிக்கப்பட்டவங்க, அப்புறம் பாதிக்கப்பட்டு இதிலேருந்து மீண்டு இருக்காங்க பாருங்கள், அவங்களில் சில பேருக்கு இந்த கருப்பு பூஞ்சைன்ற நோய் கண்டறியப்பட்டிருக்கு. இது யார் அதிகம் பாதிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சர்க்கரை நோயாளிகளெல்லாம் கொரோனாவால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அந்த நோயிலிருந்து மீண்டு வர்றதுக்கு ஸ்டெராய்டுன்ற இன்ஜெக்ஷன்ஸ் நிறையா பயன்படுத்தப்படுது. அதனால் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகுது. இந்த நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகும் போது அவங்கள மைசோசிஸ் என்ற பூஞ்சை வகையை சேர்ந்த இந்த கருப்பு பூஞ்சைகள் தான் அதிகம் பாதிக்குது. அதுக்குன்னு இது மற்றவர்களை பாதிக்கும்னு இல்லை. அதாவது சர்க்கரை நோய் இருந்து கொரோனாவால் பாதிக்கப்பட்டு அதிலிருந்து மீண்டு வந்தவர்களையும் அதால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்களையும் அதிகமாக பாதிக்குது. மற்றபடி இது மற்றவங்களையும் பாதிக்குது, மற்றவர்களை கொஞ்சம் குறைந்த அளவாகவே பாதிக்குது. இந்த வகை கருப்பு பூஞ்சையினால் ஏற்படும் பாதிப்புகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் முழுக்க அங்கங்கே கருப்பு கருப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா கண்ணில் வலி வரும், கண் வீக்கம், கடைசியாக பார்த்திங்கன்னா மூக்கில் இருந்து ரத்தம் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூளையை பாதிக்கும். இதேமாரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொன்றா பாதித்து கடைசியில் அவர்கள் உயிரையும் இழக்க நேரிடும். தமிழகத்தில் இது சில இடத்துல மட்டுமே தான் காணப்பட்டுச்சு. பட் இந்த கொரோனாவின் 2வது அலைக்கு பிறகு அதிகமாக பரவியிருக்கு. அதாவது எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா 10 முதல் 20% வரை இந்த கருப்பு பூஞ்சையின் பரவல் அதிகமாகிருக்கு. இதனால் மாநில அரசுகள் எல்லாம் என்ன பண்ணியிருக்குன்னா, இதை பெருந்தொற்றாக அறிவிக்க சொல்லி மத்திய அரசுகளுக்கு கடிதம் எழுதியிருக்கு. என்ன தான் மத்திய அரசுகளுக்கு கடிதம் எழுதினாலும் இதற்கான மருந்து கூடிய சீக்கிரமே கண்டுபிடிச்சால் மட்டுமே மக்களை இதிலிருந்து காப்பாற்ற முடியும். ஸோ மத்திய அரசும் மாநில அரசும் இந்த மருந்தை கண்டுபிடிக்கிறதுக்கான வழிமுறைகளை மிக வேகமாக முன்னெடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்தது மக்களுக்கு நான் சொல்ல வரது என்னென்னா, நம்ம கொரோனாவால் பாதிக்கப்பட்டு மீண்டு வந்துட்டாவோ அதோடு இல்லை, கொரோனானால் பாதிக்கப்பட்டுட்டு அதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்த ஆப்பு ரெடியாக தான் இருக்குது இந்த கருப்பு பூஞ்சை மூலிமா. அதனால் இந்த கொரோனாவே நம்மளை அட்டாக் பண்ணாமல் நம்ம பார்த்துக்குவோம். அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, வெளியே போகும்போது கட்டாயமாக ஃபேஸ் மாஸ்க் யூஸ் பண்ணுவோம். திரும்பி வீட்டுக்கு வரும்போது சானிடைசர் யூஸ் பண்ணி கை காலெல்லாம் கழுவிட்டு உள்ளே போவோம். அடுத்தது கூட்டம் கூடுற இடத்தையெல்லாம் நம்ம அதிகப்படியாக தவிர்த்துக்கணும். அதுவும் முக்கியமாக வீட்டில் பெரியவங்களுக்கெல்லாம் சுகர் பேஷண்ட்டெல்லாம் நிறையா பேர் இருப்பாங்க. அவங்களையெல்லாம் நம்ம பத்திரமா சேஃபாக பார்த்துக்கணும். நமக்கே இருந்தாலும் நம்ம சேஃபாக இருந்துக்கணும். ஸோ இந்த டாபிக் நிறைவுக்கு வந்துருச்சு. இந்த கொரோனா மற்றும் கருப்பு பூஞ்சை பற்றிய தங்களின் கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் பதிவிடலாம். ஓகே, நாளை மற்றொரு தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். பாய், see you. இப்படிக்கு உங்கள் கிருஷ்ணன்.